அனைவருக்கும் வணக்கம். இது ஏவி ஐடியாஸ் தமிழ் கைடு ஃபார் யுவர் ஹோம் தியேட்டர். நம்ம சேனலை பொறுத்தவரை ஏவி ரிசீவர் சம்மந்தமாகவும் ஸ்பீக்கர் செட்டிங் சம்மந்தமாகவும் நிறையா வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்குள்ளே வரீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே ரைட், இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்க, இப்போ இது அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது பண்ணிகிட்ருக்க நேரத்துலேயே யமஹாவில் மொத்தம் எத்தனை வேரியண்ட் இருக்குது, அதோட ஸ்பெக் டீட்டெயில் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். யமஹாவை பொறுத்தவரை மொத்தம் 6 வேரியண்ட் விட்றாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் வேரியண்ட் 2 மாடல். ஒன்று வந்து V4A, அடுத்து V6A. V4Aவை பொறுத்தவரை அது வந்து 5.2 சேனல் ஏவி ரிசீவருங்க. டால்பி ட்ரூ ஹெச்டியும் டிடிஎஸ் ஹெச்டி மாஸ்டர் ஆடியோ அவர் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். இது வந்து 2 சேனல் ட்ரைவனுக்கு 80 வாட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது V6A, நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கிறது. இதை பொறுத்தவரை 7.2 சேனல் ஏவி ரிசீவர், டால்பி அட்மோஸ் DTSX ஒர்க் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 சேனல் ப்ரீ அவுட்டும் வந்துடுது. இது வந்து 2 சேனல் ட்ரைவனுக்கு 100 வாட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே அவன்டேஜ் சீரிஸ். அவன்டேஜ் சீரிஸை பொறுத்தவரை அதில் யூஸ் பண்ணியிருக்க காமெண்ட் எல்லாமே ப்ரீமியமாகவும் பில்டு குவாலிட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதை பொறுத்தவரை A2A பொறுத்தவரை சேம் V6Aவில் வந்து அதே ஸ்பெக்கு தாங்க. 2 சேனல் ட்ரைவனுக்கு 100 வாட்ஸ் கொடுப்பாங்க. டால்பி அட்மோஸ் DTSX ஒர்க் ஆகும். 2 சேனல் ப்ரீ அவுட் வந்துடும். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்திங்கன்னா A4Aங்கிற 7.2 சேனல் ஏவி ரிசீவர். இதுவும் அதே மாதிரி பவர் பார்த்திங்கன்னா 110 வாட்ஸ் 2 சேனல் ட்ரைவன் கொடுத்துருக்குறாங்க. இதில் A8ங்கிற சரவுண்ட் டெக்னாலஜி ஒன்று வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சரவுண்ட் எஃபெக்டை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் இருக்கிறது ரெண்டுமே டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. ஒன்று வந்து A6A, இன்னொன்று A8A. வாட்ஸை பொறுத்தவரை ரெண்டுமே 150 வாட்ஸ் 2 சேனல் ட்ரைவன் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக இதில் A6Aவை பொறுத்தவரை உங்களுக்கு 9.2 சேனல் அவுட்புட்டும், A8Aவை பொறுத்தவரை 11.2 சேனல் அவுட்புட்டு வரும். ரெண்டுலேயுமே 11.2 சேனல் ப்ரீ அவுட் எடுத்துக்க முடியும். அதில் 2 வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு XLR அவுட்புட் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக இதில் RO3D ஒர்க் ஆகும். யமஹாவை பொறுத்தவரவே எல்லா ஆம்பிளிஃபையர் எடுத்துட்டாலும் நீங்கள் பேசிக்லேருந்து ஹை எண்ட் எடுத்துட்டாலும் இவங்களை பொறுத்தவரை டிஎஸ்டி வேல்யூ ஒரே மாதிரி தான் கொடுக்குறாங்க. 0.06 தான் கொடுத்துருப்பாங்க. இதே மற்ற பிராண்டில் நீங்கள் ஹை எண்டு போனால் மட்டும்தான் டிஎஸ்டி வேல்யூ 0.05 கொடுத்துருப்பாங்க. பேசிக் மாடல் எல்லாமே 0.08 கொடுப்பாங்க. பட் யமஹாவில் அப்படி இல்லை. பேசிக் வேரியண்ட் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஹை எண்ட் எடுத்தாலும் சரி, டிஎஸ்டி வேல்யூ 0.06 இருக்கும். ஸோ இதனால் ஆடியோட கிளாரிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். யமஹாவில் கேட்டவங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, கண்டிப்பாக தெரியும். யாராச்சும் யமஹா அவன்டேஜ் சீரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை பேசிக் வேரியண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட சவுண்டு ஃபீல் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ரைட்டுங்களா? சரிங்க, இது அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ரேக்கில் வச்சுட்டு என்னென்னங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஓகேங்க, இப்போ செட் எடுத்து அன்பாக்சிங் பண்ணி வெளில வச்சாச்சு. இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கிளாஸி ஃபினிஷில் இருக்கும். இந்த V4Aவும் V6Aவும் கருவேச்சர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அவன்டேஜ் சீரிஸ் எல்லாமே உங்களுக்கு ஷார்ப் எட்ஜ் மாதிரி தான் வரும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட்டு, ஒரு ஆடிசி மைக் கொடுத்துட்றாங்க, கேலிப்ரேஷன் மைக்கு. அது போக உங்களுக்கு FM ஆண்டனா, AM ஆண்டனா, மேனுவல் புக்கு எல்லாமே இதில் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா வேல்யூம் கண்ட்ரோலை சென்டராக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பேக் பேனலில் பார்த்திங்கன்னா அவுட்புட் பார்த்திங்கன்னா ஒரு EARC அவுட்புட் வந்துடுது. EARC அவுட் வந்துடும். அது போக 3 HDMI 8K சப்போர்ட்டபிள் போர்ட்டும் 4 4K சப்போர்ட்டபிள் போர்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆப்டிக்கல் இன்னொன்று, கோஆக்சியல் இன்னொன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டீரியோ இன்புட் பார்த்திங்கன்னா மொத்தம் 6 இது கொடுத்துருக்குறாங்க. 3 போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபோனோ இன்புட் வந்துடுது. ப்ரீ அவுட் பார்த்திங்கன்னா ஜோன் 2க்கு ப்ரீ அவுட் ஒன்றும், ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு ப்ரீ அவுட்டு, சப்வூஃபர் வந்து 2 சப்வூஃபர் அவுட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்பீக்கர் டெர்மினல் பார்த்திங்கன்னா யமஹாவில் ஆரம்பத்துலேருந்தே 9 சேனல் அவுட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் நம்ம 7 சேனல் தான் யூஸ் பண்ணுவோம். சரவுண்டு பேக்குக்கு தனியாகவும் ப்ரெசன்ஸுக்கு தனியாகவும் கொடுத்துருப்பாங்க. ப்ரெசன்ஸுங்கிறத நம்ம அட்மோஸுக்கு யூஸ் பண்ணுறது. இன்கேஸ் நீங்கள் சரவுண்டு பேக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு அட்மோஸுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்கக்கூடியது வந்து 7.1 கேட்கணுன்னாலும் கேட்டுக்கலாம், இல்லை 5.1.2னாலும் நீங்கள் மோடு மாற்றி கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஈத்தர்நெட் போர்ட்டுக்கு நெட்டு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இதோட இது. சரி, இதை கனெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டெமோ காமிச்சிட்றேன். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏவிஆர் வந்து ரேக்கில் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இது எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ஏவிஆரில் 5.1.2ங்கிற கான்செப்ட்டுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். மீடியா பிளேயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட டெமோ காமிச்சிட்றேன். அதுக்கு முன்னால் நம்ம வந்துட்டு இந்த ஏவிஆரோட ஸ்பீக்கர் செட்டிங்ஸ் எப்படி பண்ணியிருக்கோங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஓகேங்க, இப்போ ஸ்பீக்கர் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவர் ஆம்ப் அசைன்னா நம்ம என்ன இதில் காமிச்சிருக்கோங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 5.1.2
நம்ம செட் பண்ணியிருக்கிறது. அதாவது 5 பேஸ் சேனல் எல்சிஆரும் 2 சரவுண்டு, ஒரு சப்வூஃபர், 2 அட்மோஸ் செட் பண்ணியிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஆம்ப் அசைன்குள்ளே 7.1 இருக்கும். அதுக்கப்புறம் பேசிக் சேனல் இருக்கும், பை ஆம்பிங் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து 5.1.2ங்கிற கான்செப்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிகரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் எல்லாமே ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு, சரவுண்டு ஸ்மால் தான். ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் யமஹாவை பொறுத்தவரை ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸுங்கிற இது டெர்மினலில் தான் நம்ம வந்து அட்மோஸுக்கு கனெக்ட் பண்ணுவோம். அதோட லேஅவுட்டு அங்கே கீழே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எங்கே ஸ்பீக்கர் மாட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு ஹைட்டுனா ஃப்ரண்ட் ஹைட்டுன்னு கொடுத்துக்கலாம், இல்லை ஓவர் ஹெட்டுங்கிறதா சீலிங் ஸ்பீக்கர், தலைக்கு மேலேயான்னு கேட்குது. அது போக டால்பி என்னபிள் ஸ்பீக்கர். சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் டவர் ஸ்பீக்கர் மேலேயே ஸ்பீக்கர் வைக்கிற மாதிரி மாடல் இருந்துச்சுன்னா அது பேர் டால்பி என்னபிள் ஸ்பீக்கர். பட் நம்ம வந்து ஓவர் ஹெட்டு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் செட்டிங்ஸை பொறுத்தவரை நம்ம எல்லாமே 80 ஹெர்ட்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ அதுவும் இது இல்லை. அதுக்கப்புறம் சப்வூஃபர் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கோம், நார்மல் இல்லாட்டி ரிவர்ஸ், 2 ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து யமஹாவை பொறுத்தவரை எக்ஸ்ட்ரா பேஸ் இதுதான் சப்வூஃபர் கண்ட்ரோல். அதாவது நம்ம டெனான் மரான்ஸில் பார்த்தீங்கன்னா எல்எஃப்இ ப்ளஸ் மெயின்னு இருக்கும் இல்லைங்க, இங்கே யமஹாவில் வந்து எக்ஸ்ட்ரா பேஸுன்னு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணி வைக்கும்போது எல்எஃப்இன்னு கணக்கு, இதே ஆன் பண்ணிங்கன்னா எல்எஃப்இ ப்ளஸ் மெயினுங்கிற மாதிரி தான் கணக்கு வரும் இதை பொறுத்தவரை. சரிங்களா? அடுத்தது வெர்ச்சுவல் சினிமா ஃப்ரண்ட். இது எல்லா ஸ்பீக்கரும் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு அந்த மோடில் கேட்குற மாதிரி ஒரு சவுண்ட் ஃபார்மெட்டு. பட் இதெல்லாம் நம்ம செட் பண்ண போகிறதில்ல. அடுத்து டிஸ்டன்ஸு ஜென்ரல் தான், லெவல்ஸும் அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் தான். ஈக்குவலைசர், ஸ்பீக்கர் இம்பீடியன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க செலக்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ம 6 ohms செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா கஸ்டமரோடது வந்து 6 ohms தான் எல்லாம் யூஸ் பண்ணுறாரு, அதனால் 6 ohmsன்னு வச்சுருக்கோம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, நீங்கள் ஆம்பில் வந்து ஓம் செலெக்ஷன் இருக்குன்னா ஆல்ரெடியே நான் சொல்லியிருக்கோம், மினிமம் ஓம் செட் பண்ணிக்கோங்க. 6 ohms செட் பண்ணிவிட்டு நீங்கள் 8 ohms ஸ்பீக்கர் ட்ரைவ் பண்ணலாம். ஆனால் இதுவே நீங்கள் 8 ohms செட் பண்ணிவிட்டு 6 ohms ஸ்பீக்கர் ட்ரைவ் பண்ணக்கூடாது, அதுதான் டேஞ்சரான விஷயம். அதனால் எப்போதுமே எது கம்மியான ஓம்ஸோ அதை செட் பண்ணிக்கோங்க. அதை செட் பண்ணிவிட்டு நீங்கள் இம்பீடியன்ஸ் அதிகமான ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஆனால் ஸ்பீக்கர் இம்பீடியன்ஸை விட ஆம்போட இம்பீடியன்ஸ் வந்து கம்மியாக இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆம்போட இம்பீடியன்ஸ் அதிகமாக வச்சுட்டு ஸ்பீக்கர் நீங்கள் 4 ohms யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆம்ப்ளிஃபையர் வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் அது எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டெஸ்ட் டோன் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, அவ்வளோதான். அப்புறம் HDMI செட்டிங்ஸ் இருக்குது, சவுண்ட் செட்டிங்ஸ் இருக்குது. சவுண்ட் செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஒரே ஒரு இது டிடிஎஸ் மோடு மட்டும் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து அவங்க டிடிஎஸ் மோடில் மோட் 1 மோட் 2ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம மோட் 1 தான் செலக்ட் பண்ணிட்டோம். இது எதுக்குன்னா ப்ளூரே பிளேயரில் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் சிக்னல் வந்து இது வந்து அவுட்புட் வந்து ப்ராப்பர்லி ஒர்க் ஆகாது. அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மோடு மாற்றிக்க சொல்கிறாங்க. அது ஒரு சில ப்ளூரே பிளேயரை பொறுத்து மாறுபடும். பட் என்னை பொறுத்தவரை இதுவரை நான் செட் பண்ணதில் யமஹாவில் எங்கேயுமே அந்த ப்ராப்ளம் எனக்கு வந்ததில்லை. ஸோ உங்களுக்கு வந்துச்சுன்னா அது ஒன்று செட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மற்றதெல்லாம் வந்து சரவுண்ட் டிகோடருங்கிறது என்னென்னா நம்ம என்ன கண்டென்ட் ப்ளே பண்ணுறோங்கிறது அங்கே டிஃபால்ட்டாக தெரியிருக்கு, ஆட்டோன்னு வச்சுட்டோம். இப்போ வந்து இது வந்து அட்மோஸ் ப்ளே பண்ணால் அங்கே அட்மோஸுன்னு காட்டும், இதே டிடிஎஸ் எக்ஸ்னா டிடிஎஸ் எக்ஸ்ன்னு காட்டும். சரிங்களா? இதுதான் இதில் விஷயம். மற்றபடி வேல்யூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிபி லெவல் மேக்ஸிமம் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் வேல்யூம் வந்து 0ல் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 40 டெசிபல் வருது. அதே மாதிரி ஃபேக்ட்ரி செட்டுக்கு இவங்க வந்து இப்போ வந்து தனியாகவே இதில் பட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. இங்கே ஃபங்க்ஷன்ஸ் வந்தீங்கன்னா இனிஷியலைசேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இனிஷியலைசேஷன் என்னென்னா துவக்கம், தமிழில் மீனிங்கு. ஸோ ஃபேக்ட்ரி ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ஆல்னு கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஃபேக்ட்ரி ரீசெட் ஆயிரும். இல்லை நெட்வொர்க் மட்டும் ரீசெட் பண்ணணுன்னா நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னால் மாடலில் பட்டன்ஸில் தான் நம்ம போக வேண்டியது இருந்துச்சு. பட் இந்த இதில் வந்து இது கொடுத்துட்டாங்க. அப்புறம் சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து டிஃபால்ட்டாக நீங்கள் பண்ணுறது வந்து கொஞ்சம் டேஞ்சரு, அது எப்போதும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ப்ராப்பராக தெரிஞ்சுன்னா பண்ணுங்கள், இல்லாட்டி பண்ணாதீங்க. ஏன்னா இது பண்ணிகிட்ருக்க நேரத்தில் ஏவிஆர் வந்து சம்டைம்ஸ் ஆஃப் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது அப்டேட் ஆகும்போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். நிறைய பேர் இது தெரியாமல் பண்ணிவிட்டு கூப்பிட்டு கேட்பாங்க ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ஆஃப் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நீங்கள் சர்வீஸ் சென்டர் தான் எடுத்துகிட்டு போகணும். அப்படி போனாலும் சரி பண்ணுறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். சாஃப்ட்வேர் வந்து தெரியாமல் பண்ணாதீங்க, அப்டேட் பண்ணிடாதீங்க. ஒய்ஃபையில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் பண்ணிக்கலாம்னு நினச்சி தயவுசெய்து பண்ணிடாதீங்க. இதை பொறுத்தவரை லேட்டஸ்ட் சாஃப்ட்வேராக தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டுங்களா? ஓகேங்க, இப்போ டால்பி அட்மோஸ் கண்டென்ட் தான் ஒன்று ப்ளே பண்ணியிருக்கோம். இங்கே ப்ளே ஆனோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரிசீவரில் டால்பி அட்மோஸ் காமிச்சிடும். ஸோ டால்பி அட்மோஸ் ட்ரூ ஹெச்டி கண்டென்ட் டிடி. ஓகேங்களா? டால்பி அட்மோஸ் டால்பி ட்ரூ ஹெச்டி.
அதுக்கு தான் அந்த இது டிடிஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போவே டால்பி அட்மோஸ் பார்த்தாச்சு. இப்போ டிடிஎஸ் எக்ஸ் ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன். டிடிஎஸ் எக்ஸ்னா டிடிஎஸ் எக்ஸ்ன்னு காமிச்சிடும், டால்பி அட்மோஸ்னா டால்பி அட்மோஸ்ன்னு காமிச்சிடும். அதே இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறேங்க, R03D கண்டென்ட்டு டிடிஎஸ் நியூரல் எக்ஸில் ஆல்ரெடியே நான் ப்ளே ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரிசீவரில் R03D கிடையாது, ஆனால் அதோட கண்டென்ட் வந்து டிடிஎஸ் நியூரல் எக்ஸாக தான் காட்டும். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இதோட இன்புட்டு ஃபார்மெட் பார்த்தீங்கன்னா R03Dயில் டிடிஎஸ் ஹெச்டி மாஸ்டர் 7.1 தான் எடுத்துக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிடிஎஸ் நியூரல் எக்ஸ்லி சப்போர்ட் ஆகுது. அதுக்கு அவங்க R03D வந்து டிடிஎஸோட கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோ R03D பற்றி சொல்லும் போது சொல்கிறேன். பட் இந்த மாதிரி ரிசீவர் இருக்குனாலும் நீங்கள் R03D கண்டென்ட்டை சவுண்டை கேட்டுக்க முடியும். பட் ஆனால் என்னென்னா இன்புட் வந்து 5.1 சேனலாக தான் இன்புட் எடுக்கும் டிடிஎஸ் நியூரல் எக்ஸை பொறுத்தவரை. இதே R03Dயாக இருந்தால் அது 7.1 சேனலாக இன்புட் எடுத்து உங்களுக்கு 11.2 சேனல் ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும்தான் வித்தியாசம் வரும். ஆனால் அது ஒன்றுக்கோசரம் நீங்கள் R03D மாற்றணுங்கிறது வேண்டாங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட இதுன்னு நான் இன்றைக்கி சொல்லியிருந்தேன். பட் அது R03Dயோட கண்டென்ட்டை சொல்லும் போது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் ஹெச்டி மாஸ்டர்னு தான் காட்டும் 5.1.2. ஸோ இந்த ரிசீவர் வந்து இப்போ நம்ம பேக் பண்ணி அனுப்பணும் கஸ்டமருக்கு. ஸோ அதனால் பேக்கிங் பண்ணிவிட்டு அனுப்பணுங்கிறனால வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு R03D போடுறேன். அது இல்லாமல் இன்னும் நிறையா பேர் நிறையா டவுட் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு உண்டான வீடியோ கண்டிப்பாக போடப்படும். RMS வாட்ஸை பற்றி கேட்டிருக்கிறாங்க, வாட்ஸு நான் எப்படி கால்குலேட்டர்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே நான் கண்டிப்பாக போடுறேங்க. எல்லாமே கண்டென்ட் ரெடி பண்ணியாச்சு. பட் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறனால என்னால் போட முடியல. நான் கூடி சீக்கிரம் நான் உங்களுக்கு அது எல்லாமே போடுறேன். உண்மையாக என்ன போடுறேன். ஃபஸ்ட்டு அடுத்த வீடியோ R03D தாங்க. அதனால் கண்டிப்பாக போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். தேங்க்யூ.